ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் வளர்க்குற என்னோடய அழகான பூனைக்குட்டி இப்போ ரொம்ப அழுக்காக இருக்குது. அதை எப்படி குளிக்க வச்சு திரும்பி அழகாக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குளிக்க தாண்டா வைக்க போகிற, அப்புறம் எதுக்கிட்ட ஆப்ரேஷன் பண்ண போகிற மாதிரி க்ளவுஸ்லாம் மாட்டிக்கிட்டு சீன்லாம் காட்டுற அப்படின்னு நினச்சி கேட்டிங்கன்னா, ஆமாங்க தேவைப்படுது. கேட்டோட ஹேர் வந்துட்டு டேமேஜ் ஆகாமல் இருக்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வெறுங்கையால் ரப் பண்ணி வாஷ் பண்ணும் போல் அதோட முடி வந்துட்டு நிறைய நம்ம கையோட வந்துட்டு பிச்சுக்கிட்டு வந்துடும். ஸோ தான் ஸ்மூத்தாக வாஷ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு க்ளவுஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, என்னோடய பூனை வேறு ரொம்ப நேரமாக நம்மளை என்னமோ பண்ண போகிறான்ற லுக்லேயே வர பார்த்துக்கிட்டு இருக்கு. அதோட ஆசையை நிறைவேற்றுவோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒன்ஸ் அகைன் வெல்கம் பேக் டு மை சேனல் ஹவுஸ் ஆஃப் பெட்ஸ்.
A few moments later. ബീജമുട് ടാൻ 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 ടാൻ. என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?